அழைக்கின்றேன். ஓபிசி மாநில மாநாட்டின் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் அண்ணன் சேலம் தங்கராஜ் அவர்கள், மாநில ஓபிசி செயற்குழு உறுப்பினர் அவர்களே, சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் சுதீப் முருகன் அவர்களே, மாநகர மாவட்டத்தின் தலைவர் அண்ணன் சுரேஷ் அவர்களே, ஓபிசியின் ஒப்பற்ற அணியின் செயல்திறனை மொற்றமாக வெளியில் கொண்டுவதற்கு எந்நேரமும் உழைப்பு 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 என்ற அண்ணன் அண்ணாமலை அவர்களின் வழியில் பயணித்து கொண்டிருக்கும் எங்கள் அணியின் தலைவர் அண்ணன் சாய் சுரேஷ் அவர்களே, டெல்டா மாவட்டத்தின் சிங்கம், டெல்டாவில் ஓபிசியை கைவோங்க வைப்பதற்காக எந்நேரமும் கருப்பு சிவப்பை டெல்டாவில் காலி செய்வதற்காக பேரிலேயே கருப்பு வைத்திருக்கும் அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மாநில பொதுச் செயலாளர்கள், மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள் மற்றும் அனைத்து தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு அணியை சார்ந்து நான் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவனாக இருந்தால் கூட ஒரு அணியை சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில் ஒரு மாநாடு நடத்துவது என்பது சாதாரண விஷயமும் அல்ல. இதுவே வேறு ஏதாவது கட்சி நடத்தி இருந்தால் இதற்கு முழுசாக ஜாதி சாயம் பூசி இது ஜாதி கும்பல்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய கட்சினால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நியாயமான கும்பலை இது வந்து ஜாதி சாயம் இல்லாமல் இது உரிமைக்காக வரக்கூடிய கும்பல்னு காட்ட முடியும் அப்படிங்கிறத நான் ரொம்ப மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரொம்ப இந்த இடத்துல வந்து எங்கள் தலைவர் வந்திருந்தார் அப்படின்னா 100% வந்து அவர் எந்த கருத்தை பதிவு பண்ணுவாரோ அதோடைய கருத்தோடு நான் முடிக்கிறேன். ஏன்னா எந்த நேரத்தில் அண்ணன் விபி துரைசாமி நீண்ட உரையாற்றுவார்னு சொன்னாரோ அப்பயே நிகழ்ச்சி நடத்துகிறவங்க வந்து சொல்லிட்டாங்க ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சிருங்க அப்படின்ட்டாங்க. அதனால் எங்கள் தலைவர் வராத இடத்தில் அவர் என்ன கருத்தை இங்கே பதிவு பண்ணியிருப்பாரோ அதை மட்டும் நான் பதிவு செய்து இங்கே விடைபெற விரும்புகிறேன். நியாயமாக இந்த இடத்துல அவர் இருந்திருக்கணும். அண்ணன் கேபி ராமலிங்கம் அவர்கள் இந்த இடத்துக்கு வர இயலாத ஒரு சூழ்நிலை எல்லாத்துக்கும் தெரியும். என்ன மாதிரியான சூழ்நிலையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், காழ்ப்புணர்ச்சியின் திமுகவின் செயல்பாடுகள் என்னவென்று மக்கள் அனைவரும் கண்டிப்பாக நீங்கள் அறிய வேண்டும். பாரத தாய்க்கு மரியாதை செலுத்துவதற்காக சென்றபோது அங்கே பூட்டி இருந்ததை பூட்டு திறக்கலைன்னா பூட்டை உடைக்க தான் செய்வோம். எல்லா போலீஸுக்கும் இப்போயே சொல்லிக்கிறேன். நாங்கள் எல்லாம் அனுமதி வாங்கி தான் நாங்கள் செய்கிறோம். நீங்கள் அந்த இடத்துல நாங்கள் அனுமதி வாங்கின நேரத்தில் நீங்கள் பூட்டை திறக்கலை அப்படின்னா நாங்கள் இனிமேட்டு உடைக்க தான் செய்வோம். பாரத தாய்க்கு மரியாதை செலுத்துவதற்கு இந்த இந்திய இதுவரை பாஜகவுக்கு மட்டும்தான் முதல் உரிமையும் இருக்குது, எல்லா அதிகாரமும் இருக்குது, உரிமையும் இருக்குது. அந்த இடத்தில் நீங்கள் உங்கள் காழ்ப்புணர்ச்சியை காட்டுவதற்கு ஏற்கனவே ஸ்டாலினுக்கும் அவருக்கும் ஏற்கனவே 7ஆம் பொருத்தமாக இருக்கும். இங்கே வந்து அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப தீவிரமாக இருந்த சூழ்நிலையில் உங்களுக்கு எதிராக கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க. இதை வச்சு நீங்கள் நாளைக்கு தூக்கிட்டு போயிட்டீங்க. அவர் என்னோட மோசமான வாய் வச்சுருக்கார். அவர் வெளில வந்து என்னென்ன பேச போகிறான்னு பாருங்கள். இதே மாதிரி தான் மதுரையில் நடந்த சம்பவத்திலும் சரி. இப்போ 2 கைதில் எடுப்பாங்க எப்பயுமே திமுகவை பொறுத்த வரைக்கும். ஒன்று கைது பண்ணி ஒரு மிரட்டல் காட்டுவாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையல் என்னை வச்சு பண்ணாங்க, இப்போ அடுத்தது மாவட்டத்தில் இறங்கியிருக்காங்க. ஒன்று இதை பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா பேரம் பேசி இல்லை மிரட்டி நாளைக்கு அவங்க கட்சிக்குள்ளார இழுத்துக்குவாங்க. இப்போ அதுமாரி தான் மதுரையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. யாருனால சம்பவம் நடந்துச்சோ அந்த சம்மந்தப்பட்ட ஆளை உங்கள் கட்சியில் சேர்த்துக்கிறீங்க. சம்மந்தமே இல்லாமல் அந்த இடத்துக்கு வந்த 5 பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணியிருக்கிறீங்க. இந்த வடிவேல் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி நான் வழி அனுப்ப வந்த வேண்டாம் என்ன வேண்டாம் ட்ரெயினுக்குள்ளார பிடிச்சி இழுத்தாங்கிற மாதிரி போலீஸுக்கு ஆள் கிடைக்கல அப்படின்னா எங்கள் பிஜேபி கொடி போட்டிருந்தா பிஜேபி வேட்டி கட்டியிருந்தா போதும். எங்களை பார்த்தாலாம் நாங்கள்லாம் உங்களுக்கு காப்பாற்றுறதுக்காக போராடி இருக்கோம், போலீஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கெல்லாம் எங்களை பார்த்தா தான் குற்றவாளி மாதிரி தெரியுது. திருவாரூர் இதே போல் மாவட்ட தலைவர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். திருவாரூர் மாவட்டத்தை முன்னாள் முதலமைச்சர் கலைஞருடைய மாவட்டம். அங்கே திமுகவை மீறி இங்கே எந்த கொடியும் பறக்காதுன்னு மாறு தட்டிக்கிட்டு இருந்தாங்க.
அதே மாவட்டத்தில் கலைஞர் பேரை வைக்கிறதுக்காக போனவங்களாம் பெரிய கூட்டத்தோடு திரும்பி அவரையே முதலமைச்சரை பின்வாங்க வைக்கக்கூடிய கூட்டத்தை கூட்டியவர் அண்ணன் பாஸ்கர் அவர்கள். இந்த பயத்தை காட்டுறதுக்காக நாளைக்கு நான் வெளிப்படையாகவே கேட்குறேன், நீங்கள் அதோடைய அந்த எக்ஸாம் எழுதாமல் அவரை கைது பண்ணதாக சொல்கிறாங்க. அவர் 2020 ஓப்பன் யூனிவர்சிட்டியில் பதிவு பண்ணுறாரு. அதே வருஷத்தில் ஆன்லைனில் எக்ஸாம் எழுதுறாரு. 2021 ஆன்லைனில் எக்ஸாம் எழுதுறாரு. 2022 5 நாள் எக்ஸாமில் 4 நாள் அவர் ஆப்சண்ட்டு. ஆனால் 5ஆவது நாள் ஆள் மாறாட்டம் பண்ணாருன்னு கைது பண்ணுறாங்க. 4 நாள் எக்ஸாமுக்கு ஆப்சண்ட் ஆகி எழுதாமல் இருந்தவர் 5ஆம் நாள் மட்டும் வேறு ஆளை வச்சு எழுதணும்னு என்ன அவசியம் இருக்குது? நாளைக்கு இது ரொம்ப இதை நான் திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே விடுக்கிறேன். இந்த மாதிரிலாம் இந்த பூச்சாண்டி காட்டுறதுக்கெல்லாம் பயப்படுறதுக்கு நாங்கள் ஒன்றும் திமுககாரங்களாம் நாளைக்கு உங்களை மாதிரி உங்கள் கூட கூட்டணி வச்சுருக்க கட்சிக்காரங்க மாதிரி கிடையாது. நாங்கள் அண்ணாமலையார்களோட தளபதிகள் தம்பிகள். நாங்கள் எதையும் சந்திக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கோம். இவங்களால் எவ்வளோ ஆட முடியுமோ ஆடுங்க. கூடிய சீக்கிரத்தில் எங்கள் அண்ணன் விபி துரைசாமி பின்னாடி இருக்க பார்லிமெண்ட்டை மட்டும்தான் சொன்னார். முன்னாடி இருக்க சட்டமன்றத்தை பார்க்கல போல அவர். முதல்ல நாங்கள் அங்கே தான் கால் விடவே போகிறோம். அதை முதல்ல எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் உங்களை வீட்டுக்கு அனுப்பாமல் எந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் ஓய மாட்டோங்கிறத எழுதி வச்சுக்கோங்க. தொண்டர்கள் ஆகிய நீங்கள் ஓபிசி சார்பாக இன்றைக்கி ஒரு பிரதமர் இருக்காருன்னா ஓபிசி சமூகத்தை சார்ந்தவர் இருக்காருங்கிறது நமக்குலாம் ஒரு பெரிய பெருமை. அதன் அடிப்படையிலே வரக்கூடிய 2026 தமிழ்நாட்டுடைய சட்டமன்றத்தில் முதலமைச்சராக நம்ம கட்சியை சார்ந்த ஓபிசி அண்ணன் அண்ணாமலையார் அவர்கள் முதலமைச்சராக அமர வேண்டும். அதுக்கு நம்ம முழு